வணக்கம், வெல்கம் டு ஆல்ஃபா கோச்சிங் சென்டர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அனிமல்ஸோட சவுண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு டெட் பேப்பர் 1ல் வந்துட்டு இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்துட்டு நிறைய கேட்டிருந்தாங்க. அதாவது அனிமல்ஸோட யங் ஒன்ஸ், அனிமல்ஸோட சவுண்ட்ஸ், இதெல்லாம் வந்துட்டு நிறைய கொஷின் பேப்பர்ஸில் வந்து ரிப்பீட்டடாகவே வந்துட்டு கொஷின்ஸ் வந்துட்டு இருந்தது. இதெல்லாம் நமக்கு லோவர் கிளாஸில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து 4th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு ஜஸ்ட் ஒரு SGTன்னு வரப்போ கண்டிப்பாக மேபி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட் ஒரு இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே இட்ஸ் என்எஃப். ஓகே, எஸ். ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு டாக்குன்றது வந்து பேரட். ஓகேங்களா? ஸோ பேரட்டோட சவுண்ட் வந்து டாக். சேட்டர் அப்படிங்கிறது மங்கி. ஓகேங்களா? ஸோ இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, மங்கி சேட்டர். எலிஃபண்ட் வந்து ட்ரம்பெட். எலிஃபண்ட்டோட சவுண்ட் வந்து ட்ரம்பெட். ஸோ லைன் வந்துட்டு ரோர். ஓகேங்களா? ரோர், கர்ஜனை அப்படின்னு சொல்லுவோம், ரோர். ஓகேங்களா? ஸ்னேக் வந்து HISS. ஓகே. ஸோ கவ் வந்துட்டு MOO. ஓகே. ஸோ ஷீப் இல்லை கோட் எதுனாலும் அதோட சவுண்ட் வந்து ப்ளீட். ஓகே, BLEAT, ப்ளீட். எஸ். ஓகே. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த பாக்ஸ் பார்த்துக்கோங்க. டாக்ஸோட சவுண்ட் வந்து பார்க். ஓகே. ஹார்சஸ் நே, டாங்கி ப்ரே, ரேபிட்ஸ் ஸ்குவீக். இந்த நாலும் அப்படியே பார்த்தீங்கன்னா மேட்ச் த ஃபாலோவிங் மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸாமில் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது நாலுமே வந்து இம்பார்ட்டண்ட். பிக்ஸ் கிரண்ட், இதுவும் ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. கேட்ஸ் மியாவ், பீஸ் ஹம், டக்ஸ் குவாக், இது எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அவுல்ஸோட சவுண்ட் ஹூட், ஃப்ராக்ஸ் க்ராக், ஸ்பேரோஸ் சிப், காக்ஸ் க்ரோ. ஓகே, காக்ஸ்ன்றது காக் ரோஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சேவல். ஓகேங்களா? ஸோ அதோட சவுண்ட் வந்து க்ரோ. ஓகே, எஸ். ஸோ உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைசஸ் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். ஹார்ஸுங்கிறது, ஹார்ஸோட சவுண்ட் நம்ம என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நே. ஓகேங்களா? எஸ், ஹார்ஸ் நே. கேட் கொடுத்துருக்காங்க, கேட் மியாவ், கேட் மியாவ். நெக்ஸ்ட் பீஸ்க்கு என்ன பார்த்தோம், ஹம் பார்த்தோம், ரைட்டுங்களா? ஸோ பீஸ் ஹம். ஃப்ராக் இருக்குது, ஃப்ராகோட சவுண்ட் க்ராக். நெக்ஸ்ட் டாங்கியோட சவுண்ட் ப்ரே. ஓகேங்களா? எஸ். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், நமக்கு வந்து பிக்சர்ஸ் கொடுத்து இதோட சவுண்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது ஐ எம் அ டக். ஓகே, ஐ எம் அ டக். ஸோ டக்கோட சவுண்ட் என்ன, குவாக். அடுத்து கொடுத்துருக்கிறது ரேபிட், ஐ எம் அ ரேபிட். ரேபிட்டோட சவுண்ட் ஸ்குவீக். எஸ். அடுத்து கொடுத்துருக்கிறது ஐ எம் அ பிக். பிக்கோட சவுண்ட் கிரண்ட். அடுத்து ரூஸ்டர். ஸோ காக் எதுனாலும் அதோட சவுண்ட் க்ரவ். இங்கே பாருங்கள், இது ஷீப். நான் ஆல்ரெடி சொன்னேன், ஷீப் கோட் எதுனாலும் அதோட சவுண்ட் ப்ளீட். நமக்கு மேலேயே அது கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ இந்த அனிமல்ஸோட சவுண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இதுலேருந்து தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பேப்பர் 1ல் தானே கேட்டாங்க, நம்ம SGTக்கு படிக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, ஒரு கொஷினாவது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.